வெல்கம் டு another வீடியோ. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டோட பர்த்டே. ஸோ இன்றைக்கி வந்து இப்போது டைம் வந்து 12 o'clock ஆகுது. ஸோ நாங்கள் வந்து ஒரு 4 பேர் போயிட்டு சர்ப்ரைஸாக அவனை வீட்டில் கூப்பிட்டு எழுப்பி கேக் வெட்டலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஸோ பார்க்குது என்ன நடக்குது. இப்போ டைம் வந்து 12:30 ஆகுது. இப்போ தான் நாங்கள் வந்து ரீச் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து டோட்டலாக 5 பேர் இருக்கோம். ஸோ நார்மலாக பர்த்டேனா கேக் தான் வெட்டுவோம். 5 வருஷம் கேக் வெட்டி அழுத்து போட்டனால நாங்கள் வந்து இன்றைக்கி பீஸா கட் பண்ண போகிறோம். ஸோ த ஹோம் மேட் பீஸாஸ் ஃபார் த பர்த்டே பாய். ஸோ ஆல்ரெடி கட் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ அவன் கட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்காதுன்னு நம்புகிறோம். ஸோ அவனை இனிமேல் தான் கூட போகிறோம். ஸோ பார்க்குறது என்ன நடக்கலான்ட்டு. ஸோ நாங்கள் வந்துட்டோம். ஸோ இப்போ கால் பண்ணி கூப்பிட்டா ரொம்ப மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கும் அப்படின்ட்டு டேரெக்டாக வீட்டுக்கே போயிட்டு பெல் அடிச்சு 12 o'clock அவனை தூங்கி எழுப்ப போகணும். ஸோ அதனால தான் ஃப்ளாட்டுக்கு மேலே ஏறி போயிட்டுருக்கோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Pasupatan. Happy birthday to you. கேண்டில் எடுத்துட்டு வரதுனால அவங்க வீட்ல இருந்து ஒரு கேண்டில் வாங்கிட்டு கை எரிஞ்சிச்சுறோம். Happy birthday to you. Happy birthday to Pasu. Happy birthday to Pasu. Happy birthday. ஸோ இப்போ பர்த்டே பாய் வெளியே வந்திருக்கான். ஸோ நாங்கள் இப்போ எல்லாரும் போய் நாகராஜ் குல்ஃபி அண்ணன் கடையில் போய் குல்ஃபி சாப்பிடலான்னு இருக்கோம். ஸோ இப்போ டைம் 1 o'clock ஆகுது. ஸோ கிடைக்குமா கிடைக்காதான்னு போய் பார்ப்போம். வாங்க போகலாம். சாய்ஸ் நம்மளோட குல்ஃபி அண்ணா. உங்க பேர் என்னன்னா? பேர் நாகராஜ். நாகராஜ், எவ்வளவு வருஷமா எங்க கடை வச்சிருக்கீங்க? மொத்தம் 33 வருஷமா சார். 33 வருஷமா நீங்க வச்சிருக்கீங்களா இல்ல நீங்க தான் மெயின்டைன் பண்றீங்க? அப்பா தொழில் இது. நான் 83ல இருந்து வியாபாரம் பண்றேன். 36 வருஷம் ஆகுது. 36 வருஷம் குல்ஃபி பண்றீங்க. ஸோ சூப்பரா இருக்கும் உங்களோட குல்ஃபி. ஸோ நைட் எங்க வந்தா உங்களை பார்க்க முடியும் சார்? அவ்வையார் ஸ்டாச்சு பேக் சைடு, அவ்வையார் சிலைக்கு பேக் சைடு. கரெக்டா அவ்வையார் சிலைக்கு 7 மணிலேருந்து 11:30 வரைக்கும் அங்க, 11 இருந்து 1:30 மணி இங்க அவ்வை சண்முக சாலை. ஸோ 11:30லேருந்து அதுக்கு மேலே நைட் ஆனா நீங்க வந்து அவ்வை சண்முகம் சாலையில் வந்தீங்கன்னா இவரை பார்க்கலாம். அவ்வையார் சிலைக்கு ஆப்போசிட் ரோடு. அவ்வையார் சிலைக்கு ஆப்போசிட் ரோட்ல வந்தீங்கன்னா இவர் இங்க இருப்பாரு. ஸோ எவ்வளோ நான் சார்ஜ் பண்றீங்க குல்ஃபிக்கு? 35 rupees. ஸோ என்ன டைப் ஆஃப் குல்ஃபிலாம் உங்ககிட்ட இருக்கு? ஒரே சைஸ், ஒரே இது, ஒரே குவாலிட்டி. ஸோ சூப்பரா இருக்கும் குல்ஃபி. இப்பதான் நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ என்னென்ன ஐட்டம்லாம் போடுவீங்க நீங்க அதில்? பாதாம், முந்திரி, திராட்சை, சாக்லேட். சாப்பிடும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார். டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ க்ரௌட்லாம் எப்படி நான் வருவாங்க உங்களுக்கு? சாட்டர்டே சண்டே ஓவர். அதனால தான் 11:30 முடிச்சுக்குவேன். சாட்டர்டே மட்டும் நைட் வச்சுக்க மாட்டேங்க. 11:30 முடிச்சுக்குவேன். மற்ற வீக் டேஸ் அப்போ நைட் இங்கே இருப்பீங்க? 1:30. ஓகே, சூப்பர். வாவ், குல்ஃபியில் டெய்ரி மில்க் இருக்கு. ஆக்சுவலாக இந்த குல்ஃபி ரொம்ப சூப்பராக இருக்கு. பாதாம், பிஸ்தா, முந்திரி, அப்புறம் டெய்ரி மில்க்லாம் கூட போட்டிருக்கிறாங்க. ஸோ 35 rupeesக்கு ஒரு பெஸ்ட் நைட் ஸ்நாக் இது. அவ்வளோ சார், எப்படி இருக்கு குல்ஃபி? ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு இந்த குல்ஃபி. உள்ள ஃபுல் கேஷ்யூ, பிஸ்தா, டைரி மில்க் சாக்லேட்ஸ், நிறைய இன்கிரிடியன்ஸ் நல்லா இருக்குது. டேஸ்டா இருக்கு பயங்கரமா. சொல்லுங்க பர்த்டே பாய். செம்மையா இருக்கு, சாப்பிட்டே இருக்கலாம். டிஃப்ரெண்ட் டேஸ்ட். ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா குல்ஃபி கூட தொன்னையில தான் தராங்க, ஈகோ ஃப்ரெண்ட்லியா. ஸோ பிளாஸ்டிக்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் ரொம்ப சஸ்டைனபிளான ஒரு கடையாக இருக்குது. ஸோ இந்த சைட் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவர் கடையில் வந்து சாப்பிடுங்க. ஹாய் எவ்ரிவன், இப்போ நாங்கள் வந்து டீ கடையை தேடி போயிட்டு இருக்கோம். ஸோ எங்கே டீ கிடைக்குது அப்படின்றது போகிற வழியில் பார்ப்போம். ஸோ கண்டினியூ வாட்சிங். இப்போ நாங்கள் டீ குடிக்கலான்னு வந்தோம். ஆனால் சரி பிளானை சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வந்து மோர் குடிக்க வந்திருக்கோம். ஸோ இந்த மோர் கடை ஆல்ரெடி சென்னை ரொம்ப ஃபேமஸான கடைன்னு எல்லாருக்கும் தெரியும். முதல்ல ஆக்சுவலாக பார்க் ஹோட்டல் பக்கத்தில் இருக்கும். பட் அதை வந்து இப்போ ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஷிஃப்ட் பண்ணிட்டு இப்போ எங்கே இருக்குன்னா கிரீம்ஸ் ரோட், சீஷல் ஹோட்டல் ஆப்போசிட்டில் ரோட் போவோம். அந்த ரோட்டில் தான் இந்த ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நாங்கள் இப்போ மோர் குடிக்கிறோம். மோர் வந்து இங்கே ஆக்சுவலாக 30 rupees. அப்புறம் ரோஸ் மில்க் வந்து 40 rupees. ஸோ இப்போது இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்போம். சொல்லுங்கள் அலோஷஸ், எப்படி இருக்குது? ஆக்சுவலி ரோஸ் மில்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நார்மலாக கிடைக்கிறது இதோட திக்காக ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குது. உள்ள ஃபுல்லாக நிறையா இன்க்ரீடியன்ஸ் வேறு போட்டிருக்காங்க. க்யூபாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்குது. மோர் கம்பேர்ஸ் பார்த்தீங்கன்னா மோர் வந்து
ஒன் ஆஃப் த பெஸ்ட் மோர் சொல்லுவேன் நான் சென்னையில் குடிச்சதில். கன்சிஸ்டன்சி பக்காவாக இருக்குது, ரொம்ப திக்காகவும் இல்லை ரொம்ப தின்னாகவும் இல்லை. ஃபுல்லாக பூந்தி போட்டு டாப் பண்ணி நல்லா தராங்க. ப்ளஸ் வேறு குக்கும்பர் போட்டுருக்காங்க, கோரியண்டர் லீவ்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பக்கா காம்பினேஷனில் ஒரு சூப்பர் மோர் சொல்லலாம். நைட்டில் நீங்கள் எங்கே ஏதாவது இது பண்ணணும்னு வச்சிங்கன்னா கட்டாயமாக இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் இதுன்னு சொல்லுவேன் நான். ஸோ தேங்க்யூ அலோஷியஸ். இப்போ டைம் வந்து 2 o'clock ஆகுது. ஸோ இதோட எங்களோட நைட் ஜேர்னி முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பர்த்டே பாய் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நீங்கள் இந்த மாதிரி நைட் எங்கேயாவது போனீங்கன்னா வெளில எங்கெங்கே வேறு இந்த மாதிரி நைட் ஷாப்ஸ் நைட் ஈட்ஸ் எங்கெங்கே இருக்கோம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.